ரைட் இருக்குதுடா. இது அப்படியே பிடிங்க, நான் ஒன்று ஒன்றா கழட்டுறேன். நான் கழட்டுறதா அப்படி ரெட்மிலேருந்து வருதெல்லாம் நல்லா தான் இருக்கும். சூப்பர். நீ எதுலேருந்து வாங்கினேன்? ரெட்மிலேருந்து தான் வாங்கினேன். நானும் ரெட்மிலேருந்து தான் வாங்கினேன். கரெக்டாக தான் வரும். சூப்பர் பாக்ஸ் பீஸா? செமையா பாக்ஸ் பீஸா? இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? சரியா? பெரிய யூடியூப்பில் போடுறான். எங்கே பாரதேஷ் நாய் இதானே கிளிக்கணும்? இப்படி தானா? டேய் அப்படிலாம் இல்லைடா. எப்படி கிளிக்கிறது? கிளிக்கிறதா? தெரியல. கிளி. அவ்வளோதான். கரெக்டாக ரெட்மிலேருந்து நான் வாங்கினேன். கரெக்டாக தான் வரும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணு. இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுவாங்க. பாக்ஸ் பீஸுனால் ஒரிஜினல்ரா. அப்படியெல்லாம் ஒட்டியிருந்தாங்கன்னா ஒரிஜினல் மொபைலு தெரியுமா? இந்த சைடு தான் பிடிடா. கிழிஞ்சிருக்குது. சப்பா, இவன் பண்ணுற ரோதனை தாங்க முடியல. நீயே உடச்சிருவது போல் இருக்குது. ஓப்பன் பண்ண கூட தெரியுது. போதும்டா. வேலை விட்டு ஓப்பன் பண்ணி தோறாடி. சுபா என்னது இது? வந்துருச்சு. போதுமாடா. 3 நிமிஷம் வீடியோ ஓடிட்டு. ஓகேவா? Now we are seeing to watch Redmi phone. இட்டு நாய். Redmi phone. சூப்பரா. இதுக்கு என்ன வேணும்? அது என்னது இது? டிப்ஸ் கார்டு. டிப்ஸா? இல்லைடா, அது என்னது அந்த கார்டு? இதுவா? கைடு, யூசர் கைடு. சரிடா. ரைட். This is the charge wire. பேட்ரி. This is the charger. pin. சார்ஜர்ரா அது. எடு. ஆஃப் பண்ணுறேன். ஆயிரு. ஓகே.